ஒரு அழகான காட்டில் ஒரு அன்பான அம்மா முயலும் அதன் குட்டியும் வாழ்ந்து வந்தனர். ஒரு காலை அம்மா முயல் திடீரென்று எழுந்தது. குட்டி குட்டி எங்கே? படுக்கையில் குட்டி இல்லை. அம்மா முயலின் இதயம் துடித்தது. அது வீட்டை முழுவதும் தேடியது. மரத்தடியில் பார்த்தது, புல்வெளியில் பார்த்தது, ஆனால் குட்டி எங்கும் இல்லை. அப்போது அம்மா முயலுக்கு திடீரென்று ஒரு நினைவு வந்தது. டினா டினா என்ற ஒரு சிறுமி இருந்தாள். அவள் பறவைகளை பிடித்து கூண்டில் அடைப்பாள். அவள்தான் என் குட்டியையும் எடுத்திருப்பாள் என்று நினைத்து அம்மா முயல் அவசரமாக டினாவை தேடி ஓடியது. டினாவை பார்த்தவுடன் அம்மா முயல் கோபமாக சொன்னது, என் குட்டியை விடு, ஏன் எல்லாரையும் பிடித்து அடைகிறாய்? டினா அதிர்ச்சியடைந்தாள். இல்லை, நான் இப்போது அப்படி செய்ய மாட்டேன், நான் மாறிவிட்டேன் என்றாள். அந்த நேரத்தில் அருகிலிருந்த பறவைகள் சொன்னது, ஆமாம், டினா இப்போது நல்லவள், அவள் எங்களை விடுதலை செய்தாள். டினா மெதுவாக கூறினாள், கவலைப்படாதே முயலே, நாம் இந்த செய்தியை காட்டிலெல்லாம் சொல்லிவிடுவோம். யாராவது உன் குட்டியை பார்த்தால் உடனே உனக்கு சொல்லுவார்கள். அந்த செய்தி காட்டில் பரவியது. மான் தேடியது, குரங்கு தேடியது, பறவைகள் மேலிருந்து பார்த்தது. ஆனால் குட்டி எங்கும் கிடைக்கவில்லை. மாலையானது. அம்மா முயல் மிகவும் சோர்ந்து கவலையுடன் வீட்டிற்கு திரும்பியது. அது மெதுவாக படுக்கையில் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தது. என் குட்டி எங்கே போனாய்? அந்த நேரத்தில் படுக்கையிலிருந்து ஒரு சிறிய குரல், அம்மா, ஏன் அழுகிறாய்? அம்மா முயல் அதிர்ச்சியுடன் பார்த்தது. அங்கே அதன் குட்டி அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. காலை அது படுக்கை கம்பளிக்குள் மறைந்து தூங்கியிருந்தது. அம்மா முயல் மகிழ்ச்சியில் குதித்து குட்டியை கட்டிப்பிடித்தது. நான் உன்னை எல்லா இடத்திலும் தேடினேன். அம்மா முயல் பிறகு அமைதியாக நினைத்தது, என் கவனக்குறைவால் நான் தேவையில்லாமல் எல்லாரையும் சந்தேகித்தேன். முழு காட்டிலும் குழப்பம் ஏற்படுத்திவிட்டேன். அவசரப்படாமல் அமைதியாக சிந்தித்தால் தேவையில்லா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். Where is my baby? Where could you be? I searched the whole forest, near every tree. Back home I found you, safe in your bed. Think calm and check first, that's what Mom said. Story time is done today. Learn and smile along the way. Like, share and come again. See you soon, my little friend.